Hi friends, welcome to BINDHU'S kitchen. இன்னைக்கு நம்ம சேனல்ல சளி, இருமல், காய்ச்சல் இது எல்லாத்தையும் சரி பண்ற மாதிரி ஒரு மூலிகை கஷாயம் தான் பார்க்க போறோம். வாங்க அது எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதையும் பார்க்கலாம். இது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்னு பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் சீரகம், 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஓமம். இப்போ இதுக்கு தேவையான இலைகள் பப்பாளி இலையை வந்து நம்ம நரம்பு எடுத்துட்டு சேர்த்துக்கலாம். ஆடாத்தோட இலை 2, வெற்றிலை 2, ஒரு கொத்து வேப்பிலை, ஒரு 5 நிலவேம்பு, கொஞ்சம் துளசி. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சிருக்க மிளகை கொஞ்சம் புகை வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு மீதி எடுத்து வச்சிருக்க பொருளையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்து முடிச்சதும் இதில் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க இலையெல்லாம் வாஷ் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததும் அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. 2 கிளாஸ் தண்ணி அரை கிளாஸ் தண்ணியாக வற்றி வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் இதை நம்ம நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டிட்டு இதில் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம குழந்தைங்களுக்கு சிரப்பெல்லாம் கொடுப்போம் பார்த்தீங்களா, அந்த எம்எல் எடுத்துக்கோங்க. இதில் 10 எம்எல் வந்து பெரியவங்களும் 5 எம்எல் வந்து குழந்தைங்களும் கொடுங்க. கொடுத்தா சளி உடனே சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.